Hi guys, welcome back to my channel. This is AJ's Things. ஸோ எஸ் இன்றைக்கி நான் உங்களுக்கு எதை பற்றி சொல்ல போகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் நிறைய யூடியூப்பில் வீடியோஸ் பார்த்துருப்பீங்க, இல்லை மற்ற ஏதாவது ஒரு சோஷியல் மீடியாஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இல்லை ஏதோ ஒரு ஆப்பில் நீங்கள் வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து நிறைய சவுண்ட் எஃபெக்ட்ஸ் நீங்கள் கேட்டிருப்பீங்க. ப்ராங்க்ஸாக இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாவது வீலாக்ஸாக இருக்கட்டும், நிறைய சவுண்ட் எஃபெக்ட்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த சவுண்ட் எஃபெக்ட்ஸ்க்கான நேம் என்ன, எத்தனை சவுண்ட் எஃபெக்ட்ஸ் இருக்குது, எனக்கு தெரிஞ்சு நிறைய நான் ரிசர்ச் பண்ணி எடுத்து அதை போட்டிருக்கேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், எல்லா சவுண்ட் எஃபெக்ட்ஸும் கேளுங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வீடியோலேருந்து ஆடியோ உட்காந்து இப்போ நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைனா அந்த டவுன்லோட்கான ஆப்ஷன் லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ஸோ அதை ஃபாலோ பண்ணி போய் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ எஸ், நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக், ஒரு ஷேர், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ எஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகிறோம். Denied. Run. Bruh. I believe I can fly.